Infinixல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு Smart 7 அப்படி சொல்லிட்டு ஒரு ஃபோன் வந்து லான்ச் பண்ணிருந்தாங்க. சோ இன்னைக்கு நம்ம இந்த ஃபோனுடைய அன்பாக்சிங் அண்ட் டீடைலான ஸ்பெசிஃபிகேஷன் பார்க்க போறோம். இது வந்து ஒரு பட்ஜெட் செக்மென்ட்ல இந்த ஃபோன் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறதுனால இந்த ஃபோனுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கறத பத்தி நம்ம இந்த வீடியோல டீடைலா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த ஃபோனை அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஃபோனுடைய பாக்ஸோடைய டிசைன்ஸ் பாருங்க. இன்ஃபினிக்ஸில் அவங்க எப்போவுமே கொடுக்குற மாதிரி இந்த க்ரீன் கலரில் தான் அவங்க பாக்ஸோடைய டிசைன்ஸ்லாம் இருக்குது. இங்கே ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா Smart 7 அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மாடல் நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா 64 GB எக்ஸ்டர்னல் மெமரி அண்டு 7 GB RAM போட்டிருக்காங்க. அதில் 4+3 GB RAM அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்னங்கிறத டீட்டெயிலாக பார்ப்போம். கீழே 6000 பிக் பேக்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருக்காங்க. அதோடைய பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அதோடைய குயிக் ஸ்பெசிஃபிகேஷன் காமிச்சிருக்காங்க. வேணும்னா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இந்த பாக்ஸோடைய கவரெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணுவோம். வாவ், ஃபோன் வந்து முன்னாடி இருக்குது ஃப்ரண்டில். இங்கே ஃப்ரண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து க்ரீன் கலர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவரில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போது நம்ம இந்த பேக்கில் இருக்கிற கவரை வந்து ஓப்பன் பண்ணுறோம். வாவ், ஃபோன் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராகவே இருக்குது. எனக்கு ஃபஸ்ட் இம்ப்ரெஷனை பார்த்தீங்கன்னா அதனுடைய டிசைன் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. அதனுடைய பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா வேவ் பேட்டர்ன் மாதிரி டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இது வந்து ஸ்லிக் பேட்டர்னு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஷேப்பில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ டிசைன் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்கவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஃபோனு. இந்த ஃபோனை நம்ம ஆன் பண்ணி வச்சுட்டு அதுக்கடுத்து உள்ளே என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்ப்போம். பாக்ஸில் உங்களுக்கு டைப்-சி கேபிள் வந்து கொடுத்துருக்குறாங்க. 10 வாட்ஸ்க்கான சார்ஜர் அடாப்டர் இருக்குது. சிம் எஜெக்ட் பின் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. யூசர் மேனுவல் அண்டு வாரண்டி கார்டு கொடுத்துருக்குறாங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய பேக் கவர் கொடுத்துருக்காங்க. பிளாஸ்டிக்கில் இருக்குது. இந்த ஃபோனை நம்ம ஃபிட் பண்ணோம் அப்படின்னா கவர் வந்து செம்மையாக ஃபிட் ஆகிடுது. டிசைன் பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் ரொம்ப சூப்பராகவே டிசைன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதனுடைய பட்ஜெட் செக்மெண்ட்டில் இந்த அளவுக்கு டிசைன் வந்து கொண்டு வந்து ரொம்ப சூப்பராக விஷயம் தான். பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வேவ் பேட்டர்ன் டிசைன் சொல்கிறாங்க. ஆக்சுவலி ஸ்லிக் டிசைனு. ஸோ இந்த டிசைன் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் வந்து இருக்குது. ஆக்சுவலி இது வந்து பார்த்தீங்கன்னா 3 விதமான கலரில் வந்து வந்திருக்குது. உங்களுக்கு பிளாக்கு, க்ரீன் அண்டு ப்ளூ. நம்மக்கிட்ட இருக்குது இந்த ப்ளூ கலர் தான். ஸோ ப்ளூ கலர்னு அப்படிமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா அப்படி லைட் கலரில் இருக்கும்போது கீழே வந்து ப்ளூவாக கொடுத்துருக்காங்க. ஸ்கொயர் ஷேப் அப்படிங்கிறது வந்து கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. 12 கேமரா தான். எல்இடி ஃப்ளாஷ் இருக்குது. ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குது. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா அங்கே இன்ஃபினிக்ஸ் அப்படிங்கிற பிராண்ட் நேம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் ரொம்ப சூப்பராகவே இருக்குது டிசைன்ஸு. ஆனால் பிளாஸ்டிக் தான். ஸோ அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்ச் டிஸ்பிளே தான். அது போக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பசில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ளாட்டாக வந்து கொடுத்துருக்குறாங்க. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அதனுடைய டிசைன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனுடைய கவுர்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இங்கே பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா 3.5 ஜாக் போட்டிருக்குது. டைப்-சி போட்டு வந்து கொடுத்துருக்காங்க. மைக் இருக்குது, ஸ்பீக்கர் இருக்குது. டாப்பில் இருந்ததுமே எல்லாம் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. இங்கே சைடில் வந்து பார்த்தீங்கன்னா போடுற மாதிரி ஃப்ளாட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 சிம் கார்டு, 1 மெமரி கார்டு போடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. மெமரி கார்டு பொறுத்த வரைக்கும் 2 TB வரைக்கும் அக்செப்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இங்கே ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூம் பட்டன், பவர் பட்டன் இதெல்லாம் இருக்குது. ஃபிங்கர் பிரிண்ட் வந்து இங்கே பேக் சைடில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ டிசைன் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. அதுவும் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் இந்த மாதிரி டிசைன் கொண்டு வந்தது ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. எனக்கு டிசைன் வந்து ரொம்ப சூப்பராக பிடிச்சிருக்குது. அப்போது பார்த்தீங்கன்னா ஃபோனும் பார்த்தீங்கன்னா 6000 mAh பேட்டரி அப்படின்னு கொடுத்துருந்தாலுமே வெயிட் வந்து பெருசாக சொன்ன மாதிரி தெரியல. ஓரளவுக்கு வெயிட் இருக்குது. ஆனால் ஹெவியான வெயிட் அப்படிங்கிற மாதிரி தெரியல. டிஸ்பிளே அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து ஹெச்டி டிஸ்பிளே தான். ஃபுல் ஹெச்டிலாம் கொடுக்கல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெச்டி டிஸ்பிளே அப்படின்னாலுமே வந்து பார்த்தாங்கன்னா ஃபோட்டோஸ்லாம் பார்க்குறதுக்கு, வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இங்கே ப்ரைட்னஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 500 நிட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் அவுட்டோரில் கொஞ்சம் வெயில் நேரத்தில் வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹெச்டி டிஸ்பிளேயாக இருந்தாலுமே வந்து அதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருக்குது. வீடியோலாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. டெக்ஸ்ட்ஸ் இதெல்லாம் படிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது. ப்ரைட்னஸும் 500 நிட்ஸ் கொடுத்துருக்காங்க. அவுட்டோரில் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே இருக்குது. இதனுடைய கேமரா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பேக் சைடில் ஸ்கொயர் ஷேப்பில் 12 கேமரா வந்து கொடுத்துருக்குறாங்க. 13 மெகாபிக்சல் கேமரா வந்து பிரைமரி கேமரா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஏஐ கேமரா. ஸோ கேமரா குவாலிட்டி எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பேக் சைடில் நான் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டோரில் 2-3 ஃபோட்டோஸ்லாம் எடுத்து பார்த்தேன். உண்மையிலே ரொம்ப ஒர்த்தாக இருக்குது. ஏன்னா அவுட்டோரில் இவ்வளோ பர்ஃபெக்டான ஃபோட்டோஸ்லாம் கிடைக்குமா அப்படின்னு தெரியல. பட் இந்த விலைக்கு கேமரா குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். அப்போ லோ லைட்டில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேடாகவே இருக்குது. பட் நீங்கள் லைட்டிங்கில் எடுக்கக்கூடிய ஃபோட்டோஸும் சரி,
அவுட்டோரில் எடுக்கக்கூடிய ஃபோட்டோஸும் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஃப்ளாஷை யூஸ் பண்ணி பேக் சைடில் எடுத்து பார்த்தேன், ஃபோட்டோஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. அது போக செல்ஃபி கேமராவும் பார்த்தீங்கன்னா இங்கே 5 மெகாபிக்சல் கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. இங்கேயும் எல்இடி ஃப்ளாஷும் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இங்கே செல்ஃபி எடுக்கக்கூடிய ஃபோட்டோஸும் பார்த்தீங்கன்னா வெளிச்சத்தில் எடுக்கக்கூடிய ஃபோட்டோஸ்லாம் நல்லா இருக்குது. அது போக லோ லைட்டில் எடுக்கக்கூடிய ஃபோட்டோஸ்லாம் நல்லாவே இல்லை. பட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கேமராவில் இங்கே ஹெச்டி மொபைலாக இருந்தாலுமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1080 பிக்ஸ் 30 fps வந்து வீடியோ எடுக்கிறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பியூட்டி மோடு, போர்ட்ரேட் மோடு, பனோரமா இந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. செல்ஃபியில் பார்த்தீங்கன்னா ஒயிட் செல்ஃபி எடுக்கிறதுக்கான ஆப்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கேமரா பெர்ஃபார்மன்ஸும் இந்த வேலைக்கு ஒர்த்து அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ அதுக்கடுத்து இதனுடைய ப்ராசஸர் தான். நீங்கள் யூனிசாக் ப்ராசஸர் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ப்ராசஸர் வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாக நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. பட் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி ப்ராசஸர்லாம் கிடைக்கும். பட் மீடியாடெக் ப்ராசஸர் கொடுப்பாங்கன்னு நினைச்சேன். பட் பரவாயில்ல, யூனிசாக் ப்ராசஸர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ராசஸருடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி கேம்லாம் விளாண்டிக்கலாம். கொஞ்சம் ஹையர் வேரியண்ட் இருக்கக்கூடிய கேமெல்லாம் விளாண்டிங்கன்னா கண்டிப்பாக மொபைல் வந்து தாங்கவே தாங்காது. இருந்தாலுமே பரவாயில்ல, நான் ஒரு ஹையர் வேரியண்ட் இருக்கக்கூடிய ரேசிங் கேம்ஸ் வந்து விளாண்டு பார்த்தேன். ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. இங்கே ரேம் மெமரி பார்த்தீங்கன்னா 7GB கொடுத்துருந்தாங்க. அதாவது இன்டர்னலே 4GB தான். பட் விர்ச்சுவல் மெமரி அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா 3GB ரேம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த விர்ச்சுவல் ரேம் மெமரி வந்து பார்த்தீங்கன்னா 1GB 2GB 3GB வரைக்கும் நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. பட் இந்த ரேமில் 7GB ரேம் இருந்தாலுமே அதோடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேடாக தான் இருக்குது. யூசேஜ் பண்ணுறதுக்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. நிறைய ஆப்பெல்லாம் இன்ஸ்டால் பண்ணியோ கேம்லாம் விளையாண்டிங்கன்னா கண்டிப்பாக ஃபோன் வந்து ரொம்ப ஹேங்கிங் இஷ்யூ வரும். ஏன்னா அந்தளவுக்கு இது வந்து தாங்கலை. பட் நார்மல் யூஸுக்கு வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும். நீங்கள் பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணி இது வந்து வாங்க முடியாது. முக்கியமாக கேமெல்லாம் அதிகமாக விளாட முடியாது. லோ லெவலில் இருக்கக்கூடிய கேமெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக விளாண்டுக்கலாம். ஹையர் வேரியண்ட்டில் கேமெல்லாம் விளாடுறதுக்கு இந்த ஃபோன் வந்து சஜஷன் பண்ணவே முடியாது. நான் அந்தளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இல்லை. அதுக்கடுத்து இதில் இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் ஓஎஸ் ஆண்ட்ராய்ட் 12 வெர்ஷன் தான் கொடுத்துருக்குறாங்க. XOS 12 வெர்ஷன், ஆண்ட்ராய்ட் 12 வெர்ஷன் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஓஎஸ் பொறுத்த வரைக்கும் நல்லா தான் கொடுத்துருக்குறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா இங்கே பேட்ரி எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 6000 mAh பேட்ரி வந்து கொடுத்துருக்காங்க. டைப்-C போர்ட்டு 10 வாட்ஸ்க்கான சார்ஜ் அடாப்டர் பார்த்தீங்கன்னா பாக்ஸ்குள்ளே இருக்குது. 6000 பேட்ரி கெப்பாசிட்டி இருக்கிறதுனால நம்மளுடைய பேட்ரி கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹையாகவே இருக்கும். நமக்கு வந்து நிறைய சார்ஜ் நிற்கிறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். 50 hours வரைக்கும் சார்ஜ் நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீடியோ ப்ளே பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 24 hours வந்து வீடியோவை கண்டினியூவாக ப்ளே பண்ணி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து எதுவுமே யூஸ் பண்ணாமல் சார்ஜ் மட்டும் போட்டோன்னா 33 days வரைக்கும் ஸ்டாண்ட் பண்ணி நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இதோடைய பெர்ஃபார்மன்ஸ் பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. சார்ஜையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஏறுது. பட் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா 10 வாட்ஸ் சார்ஜ் அடாப்டர்னால கொஞ்சம் சார்ஜ் ஏறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறது. ஓவரால் இந்த ஃபோன் பற்றி நம்ம பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன பெஸ்ட் ஆப்ஷன் வந்து அடிஷ்னலாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் இருக்குது, ஃபேஸ் அன்லாக் இருக்குது, ஓடிஜி சப்போர்ட்டும் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இன்ஃபினிக்ஸில் கொடுக்கக்கூடிய நிறைய ஃபீச்சர்ஸ்லாம் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. சோசியல் டர்போ, எக்ஸ்க்ளோனு, கேம் மோடு, ஸ்மார்ட் பேனலு, மெம் ஃபங்க்ஷனு, வீடியோ அசிஸ்டன்ஸு, 3 ஃபிங்கரில் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறது, ரைஸ் டு ஏரு, ஸ்மார்ட் ஸ்க்ரீனு, இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ்லாம் எதுவுமே ஒமெண்ட் பண்ணாமல் இதில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஓவரால் இந்த ஃபோனை பற்றி பார்த்துருந்தோம். ஸோ இதனுடைய ப்ரைஸ் வருவோம். ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனு 7299 ரூபா, 7300 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணுறாங்க. 7300 ருபீஸா? இந்த விலைக்கு இந்த ஃபோன் உண்மையிலே வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையிலே வாங்கலாம். ஏன்னா இது லோ பட்ஜெட்டாக இருந்தாலுமே நம்ம நார்மல் யூஸ்க்கு வந்து இந்த ஃபோன் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கேமிங் யூஸ்க்கு வந்து இந்த ஃபோன் வந்து கண்டிப்பாக ஒர்த் இல்லை. நீங்கள் கேமிங் யூஸ்க்காக இந்த ஃபோன் வந்து வாங்கவே வாங்காதீங்க. நார்மல் யூஸ் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஃபோனை வந்து நீங்கள் தாராளமாக வாங்கலாம். முக்கியமாக உங்கள் பேரண்ட்ஸ்க்கு வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஃபோன் வந்து வாங்கி கொடுங்க. ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். பட்ஜெட் செக்மெண்ட்லேயும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஃபோனு அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கலாம். ஏன்னா இப்போ மோட்டரில் பார்த்தீங்கன்னா 7999 ரூபா, 8000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மோட்டரோலா E13 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் லான்ச் பண்ணாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 5000 mAh பேட்டரி தான் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் பார்த்தீங்கன்னா அதில் விர்ச்சுவல் ரேம் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. 4GB ரேம் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. அதோடைய டிஸ்பிளேயோடைய சைஸும் பார்த்தீங்கன்னா 6.5 இன்ச்சு தான். பட் அதை விட கம்பேர் பண்ணும்போது இது வந்து பார்த்தீங்கன்னா 6.6 இன்ச்சு கொடுத்துருக்காங்க. 6000 mAh பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. இது போக விர்ச்சுவல் ரேம் எக்ஸ்ட்ரா 3GB கிடைக்குது. ஸோ ஓவரால் கம்பேர் பண்ணும்போது அந்த ஃபோனோட இந்த ஃபோனை கம்பேர் பண்ணும்போது இது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது போக விலையும் பார்த்தீங்கன்னா 700 ருபீஸ் வந்து உங்களுக்கு கம்மியாகுது. ஓவரால் கம்பேர் பண்ணும்போது எனக்கு பொறுத்த வரைக்கும் இந்த ஃபோன் வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். உங்களுக்கு ஒரு நார்மல் யூஸ்க்கு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஃபோன் வாங்க. வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான தகவல் பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு இந்த ஃபோனை பற்றி என்ன தோணுது, என்ன மாதிரி கமெண்ட்ஸ் தோணுதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.